ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான ஒரு ஹோம் ரெமடிஸ் தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய கோல்ட் அண்ட் காஃப்க்கான ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா ஈஸியாக எல்லாருமே செய்யலாம். ஏன்னா இதில் ஆட் பண்ணக்கூடிய பொருட்கள்லாம் ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இது குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, எல்லாருமே குடிக்கலாம். ஒரு மழை டைம், பனி டைமில் எல்லாருக்கும் ஒரு கோல்ட் அண்ட் காஃப் இருக்கும். அந்த டைமில் 3 days ஒன்ஸ் இந்த கஷாயம் குடித்தோன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க. இதுக்கு நம்ம என்ன தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஒரு அரை வெத்தலை எடுத்திருக்கேன், ஒரு கற்பூரவள்ளி இலை, ஒரு 10-15 துளசி இலை, ஒரு பூண்டு, ஒரு சின்ன துண்டு சுக்கு, அப்புறம் 2 மிளகு, கொஞ்சம் ஓமம். இது கூட சேர்த்து காயமும் சேர்த்துக்கலாங்க. காய பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கட்டி காயாக இருந்தாலும் நீங்கள் அதை நல்லா பொடிச்சு தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் தான் நான் எப்போவுமே மருந்து ரெடி பண்ணுவேன். இப்போ இதில் எல்லாத்தையும் தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சுக்கையும் மிளகையும் நான் பவுடர் பண்ணி வச்சுருப்பேன். சுக்கு காஃபியெல்லாம் போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இதுலேயே நான் அரை ஸ்பூன் சேர்த்துப்பேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மண் சட்டியில் நல்லா தண்ணி ஊற்றிட்டு தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இது அரை கிளாஸ் தண்ணியாட்டா நல்லா வத்துற அளவுக்கு நம்ம விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்க மருந்து இந்த அளவுக்கு நான் வற்ற விட்டுருக்கேன். இப்போ நான் இதை ஒரு 1.5 பாலாடை நான் பாப்பாவுக்கு கொடுப்பேன். நீங்கள் 1 வயசுக்கு உள்ள குழந்தை அப்படின்னா நீங்கள் தாராளமாக 1 பாலாடை கொடுத்தா போதும். இல்லை 6 மாத குழந்தையாக இருந்தால் 6 மாத குழந்தையாக இருந்தால் நீங்கள் இதில் ஒரு 3/4 பாலாடை கூட கொடுத்தாலே போதும். வீக்லி ஒன்ஸ் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஹோம் ரெமடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.